ஹலோ வியூவர்ஸ், இன்றைய வீடியோ பதிவில் நான் பார்க்க போறது ஒரு முக்கியமான வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம அடிக்கடி நம்ம நிறைய பேர்த்துக்கு சளி பிடிக்கும், அதே மாதிரி இரும்பல் கண்டினியூவா வரும், தும்பல் அதே மாதிரி சில பேர்த்துக்கு கண்டினியூவா வரும். இது சின்ன குழந்தைகள் இருந்து பெரியவங்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே அதிகமா ஏற்படக்கூடிய ப்ராப்ளமா இருக்கும். இது ஒரு சில டைம்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட இம்யூனிட்டி பவர் குறைஞ்சது அப்படின்னாலும் நமக்கு அடிக்கடி சளி பிடித்தல் இரும்பல் வரது கூட இருக்கும். சோ அதை நம்ம எப்படி ஒரே நாள்ல சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை முறையில நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு ட்ரிங்கா இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பாத்தீங்க அப்படின்னா நான் 2 பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், அதே மாதிரி கொஞ்சம் துளசி, அதிமதுரம் கொஞ்சம், அதே மாதிரி இஞ்சி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கு, மிளகு ஒரு 2 நம்ம எடுத்துக்கலாம். சோ இந்த ட்ரிங்க் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ட்ரிங்க் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரெஷ்ஷா நம்ம ப்ரிப்பேர் பண்றது. இந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்றதுக்கு நம்ம நெல்லிக்காயை சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்க சின்ன சின்னதா கட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் துளசி ஆட் பண்ணிக்கலாம், அதிமதுரம், இஞ்சி சின்ன சின்னதா கட் பண்ணது, நீங்க எல்லாம் சுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு 2 அல்லது 3 மிளகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நல்லா அரைச்சு எடுத்தாச்சு. இப்ப இது ஃபில்டர் போட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்ப இந்த ட்ரிங்க் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம், நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க தேனோ அல்லது கொஞ்சமா நாட்டு சக்கரை இல்ல பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம கண்டிப்பா எல்லாருமே வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 தடவை ரெகுலரா நம்ம குடிக்கலாம். அப்படி குடிக்கிறதுனால நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்ட் அதிகமாகும். அடிக்கடி சளி காய்ச்சல் ஏற்படாத தவிக்கலாம். குழந்தைகள் அப்படின்னா நீங்க இதை நல்லா காய்ச்சி நம்ம கூட ஒரு 2ல இருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெகுலரா கொடுத்துடலாம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட சளி காய்ச்சல் அடிக்கடி ஏற்படுவதை நம்ம இயற்கை முறையில சரி செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம செல்ஃப் கேர் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்யூ.